வணக்கம் மக்களே, யஸ்வின் எஸ்கே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. உங்களுக்கு மேற்கொண்டு இந்த ஏசி சம்பந்தமான வேலைகளை நீங்கள் கற்றுக்கணுன்னா எங்கள் தொழில் பயிற்சி நிலையத்தை அணுகி நேரடியாக கூட நீங்கள் பயிற்சி பெறலாம். மிக குறைந்த கட்டணம் தான். அதனால் டைரெக்டாகவே நீங்கள் வந்து தொழிலை வந்து குயிக்காக கற்றுக்கலாம். ஒரு மாதத்துக்குள்ளே கற்றுக்கலாம். வாங்க நம்ம இப்போது சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனிங் பற்றிய ஹிஸ்ட்ரி பார்த்தோம், இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம், வாட் இஸ் த ஏர் கண்டிஷனிங் சப்ஜெக்டை பார்த்தோம், அப்புறம் டைப்ஸ் ஆஃப் ஏர் கண்டிஷனர் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது மேஜர் பார்ட்ஸ் ஆஃப் தி ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனர். அதாவது ரெஃப்ரிஜரேஷனுக்கு என்ன முக்கியமான பொருளுங்க, ஒரு 5 பொருள் இருக்கு. காம்பனன்ட்ஸ் இல்லாமல் எந்த கூலிங் ஐட்டமும் இருக்காது. ஸோ இந்த 5 தான் வெரி இம்பார்ட்டன்ஸ், மேஜர் பார்ட்ஸ் ஆஃப் தி ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சொல்லுவாங்க. ஸோ அது என்னன்றது தான் நம்ம இன்னைக்கு வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதில் வர்றது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர், செகண்ட் கண்டென்சர் காயில், தேர்ட் ஃபில்டர் ஆர் ட்ரையர்னு சொல்லுவோம். இந்த ஃபில்டர் ஆர் ட்ரையருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிலரி டியூப் ஆர் எக்ஸ்பான்ஷன் வால்வ்னு சொல்லுவோம். இதுக்கு அடுத்தது வருது பார்த்தீங்கன்னா எவாபரேட்டர் ஆர் கூலிங் காயில். ஸோ இந்த 5 காம்பனன்ட்ஸ் இல்லாமல் இந்த ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிளிங்கே இல்லை. இந்த காம்பனன்ட்ஸ் இல்லாமல் ஏர் கண்டிஷனர் சம்மந்தமாகவோ இல்லை கூலர் சம்மந்தமாகவோ இல்லை ஃப்ரீசர் சம்மந்தமாகவோ இல்லை ரெஃப்ரிஜரேட்டர் சம்மந்தம் எதுவுமே வந்து இந்த 5 இல்லாமல் ஒரு மீதி எல்லாமே அலைட் பார்ட்ஸ் தான். இதுதான் இந்த சைக்கிளிங்க்கு முக்கியமான ஒரு பார்ட்ஸ். ஸோ அதை பற்றிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர். கம்ப்ரஸரோட வேலையே என்னன்னா, நமக்கு இதயம் இருக்கு இல்லையா, இதயம் என்ன பண்ணுது, ரத்தத்தை உடம்பு முழுக்க சுற்றி வர்றதுக்காக உதவுது. ஸோ ஒரு சைடு எடுத்து ஒரு சைடு தள்ளுது. இதே வேலையை தான் இந்த கம்ப்ரஸர் செய்யுது. கேஸை வந்து ஒரு பக்கத்துலேருந்து வலிச்சு இன்னொரு பக்கத்தில் தள்ளுது. எப்படி நம்ம உடம்புல வந்து ரத்தம் வந்து உடம்புக்குள்ளேயே சுற்றி சுற்றி சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கோ, அதே மாதிரி தான் இந்த ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்துலையும் நம்ம ரெஃப்ரிஜரண்ட் வந்து சிஸ்டம் ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். கம்ப்ரஸர் ஓடணுமே ஒரு சைட்லேருந்து சக் பண்ணும், ஒரு சைடு டிஸ்சார்ஜ் பண்ணும். ஒரு சைடு வந்து சக்ஷன் சொல்லுவோம், ஒரு சைடு டிஸ்சார்ஜ்னு சொல்லுவோம். ஸோ இந்த கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ரஸருடைய வேலையை வந்து ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சராக வந்து ரெஃப்ரிஜரண்ட்டை வெளியில் தள்ளும், லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சராக சக் பண்ணும். ஸோ ஒரு சைடு வந்து லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சராக வந்து சக் பண்ணும், இன்னொரு சைடு வந்து ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் வேப்பராக வெளியில் ரெஃப்ரிஜரண்ட்டை தள்ளும். ஸோ இதுதான் கம்ப்ரஸருடைய வேலை. அதுக்கப்புறம் கண்டென்சர் காயில். கண்டென்சர் காயில் என்ன நடக்குதுன்னா, அங்கே வந்து ஹீட் டிரான்ஸ்ஃபர், அதாவது ஹீட் எக்ஸ்சேஞ்சர்னு சொல்லுவது பேர். இந்த இடத்துல வந்து வெப்பம் இடம் மாற்றம் செய்யும் ஒரு சாதனம்னு சொல்லுவது ஹீட் எக்ஸ்சேஞ்சர். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த டெம்பரேச்சர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. அதாவது ஹை டெம்பரேச்சராக வர்றது வந்து இந்த கண்டென்சர் காயில தான் மீடியம் டெம்பரேச்சராக மாறுது. அது எப்படி மாறுதுன்றத நம்ம அடுத்த ரெஃப்ரிஜரேஷன் கிளாஸுக்கு போகும்போது அதை பற்றியான முழு டீட்டெயில்ஸும் வந்து. அதுக்கடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆர் ட்ரையர்னு சொல்லுவோம். இந்த ஃபில்டர் ஆர் ட்ரையர் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம கம்ப்ரஸர் ஓடும் போது தேய்மானம் ஏற்பட்டு சின்ன சின்ன துகள்கள்லாம் வரும் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கும் மாய்ச்சர் இருந்துச்சுன்னா மாய்ச்சரை ஃபில்டர் பண்ணுறது தான் இதோடைய வேலையே மெயினாக. ஸோ இது ஏன் ஃபில்டர் இந்த இடத்துல ஆகணும்னா, அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கேபிலரி டியூப் ஆர் எக்ஸ்பென்ஷன் வால்வு. அதோட டயா வந்து ரொம்ப சின்னது, அதாவது 0.3630 தொடங்கி 70, 72, 75 வரைக்கும் 0 பாயிண்ட்ல தொடங்குது. ஸோ அப்போ அதுக்குள்ளே ரெஃப்ரிஜரண்ட் என்ட்ரு ஆகும்போது எதனா இந்த மாதிரி சின்ன சின்ன துகள்கள்லாம் இருந்துச்சுன்னா பிளாக் ஆகிடும். ஸோ அது பிளாக் ஆகாமல் ஃப்ரீ ஃப்ளோ இருக்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல கேபிலரி டியூபுக்கு முன்னாடி ஃபில்டர் வைக்கிறோம். அதுக்கப்புறம் கேபிலரி டியூபோட வேலை என்னன்னா, ஹை ப்ரெஷராக வரதை வந்து லோ ப்ரெஷராக மாற்றும். எப்படி இந்த இடத்துல மாறுதுன்றதும் அதுவும் நம்ம ரெஃப்ரிஜரேஷன் கிளாஸுக்கு போகும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த கேபிலரி டியூப் ஆர் எக்ஸ்பென்ஷன் வால்வு தான் ரொம்ப முக்கியமான ஒரு காம்பனன்ட்ஸ் அந்த நம்ம ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்துலேயே. இந்த இடத்துல தான் வந்து நமக்கு லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சராக ரெஃப்ரிஜரண்ட் மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூலிங் காயில் எவாபரேட்டர் காயில் சொல்லுவோம். இந்த கூலிங் காயில் எவாபரேட்டர் காயில் என்ன ஆகுதுன்னா, இங்கேயும் வந்து இதுவும் ஒரு ஹீட் எக்ஸ்சேஞ்சர் தான் சொல்லுவோம். எப்படின்னா, ரூமில் இருக்கிற ஹீட்டை எடுத்துக்கிட்டு ரூமை வந்து கூலாக மாற்றுறதுக்கு
அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் இதோடைய வேலையே. ஸோ இங்கேயும் வந்து ஒரு வெப்பம் இடமாற்றம் செய்யுது. ஸோ எப்படி கண்டென்சரில் வந்து ஹை டெம்பரேச்சராக அந்த மீடியம் டெம்பரேச்சராக மாற்றுதோ, இங்கே பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்கிற ஹை டெம்பரேச்சரை லோ டெம்பரேச்சராக மாற்றி அனுப்புறது. இந்த இடத்துல தான் மாறி சேஞ்ச் ஆகிட்டு வரும். ஸோ இந்த 5 காம்பனன்ட்ஸும் இல்லாத எந்த இதுவுமே இருக்காது. மீதி மீதி இதை தவிர்த்து வர்றது எல்லாமே அலைட் பார்ட்ஸ் தான். ஒரு இதுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி மாறி வரும். 5 காம்பனன்ட்ஸையும் நீங்கள் எல்லாருமே கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்டென்சர் காயில், மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆர் ட்ரையர், நாலாவது பார்த்தீங்கன்னா கேபிலரி டியூப் ஆர் எக்ஸ்பென்ஷன் வால்வ், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா எவாபரேட்டர் ஆர் கூலிங் காயில். இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஆர்டர் வைஸாக தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மாற்றிலாம் சொல்லக்கூடாது. அப்போ தான் வந்து அந்த சைக்கிளிங் நடக்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இன்னைக்கு நம்ம பார்த்தது ரெஃப்ரிஜரேட்டரோட மேஜர் பார்ட்ஸ். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது யஷ்வின் SK.